Arts, Nogo, Art and Craft. Art and Craft shop with arts and there. Hi friends, இன்னைக்கு நம்ம டை கிட் டியூட்டோரியல்ல பார்க்க போறது ஸ்பாரோ clay mural. இதுக்கு வந்து pre-marked cutout எடுத்துர்க்கேன். Then ஒரு knife, fevicol, M-seal packets, vaseline, அப்புறம் colors, palette, brush. First mold it நல்லா பிசைஞ்சுக்கோங்க pure white ஆற அளவு. பிசைஞ்சதுக்குள்ளே எடுத்து fevicol அப்ளை பண்ணி நம்ம marked designsல இந்த மாதிரி தின்னா ரோல் பண்ணிட்டு அதோட விட்க்கு ஏத்த மாதிரி ஈவனா வச்சு பிரஸ் பண்றேன். இதுக்கு thumb finger யூஸ் பண்ணி பிரஸ் பண்ணுங்க. நல்லா ஸ்மூத்தா வலுவலுன்னு இருக்கணும். ரொம்ப ப்ரொஜெக்ஷன் வேண்டாம். ஃப்ளாட்டா இருந்தா போதும். அதாவது இதல நம்ம வந்து ஃப்ளாட்டா செமி எம்போசிங் தான் பண்ண போறோம். சோ வந்து ரொம்ப ரைஸ் பண்ணாதீங்க. ஜஸ்ட் ஒரு 0.5 mm க்கு நீங்க வந்து clay வந்து ரைஸ் பண்ணி நல்லா ஈவனா ஃப்ளாட்டா தட்டையா நான் வந்து அந்த ஷேப்க்கு ஃபில் தான் பண்றேன். ஃபில் பண்ணிட்டு ஜஸ்ட் நல்லா thumb finger வச்சு இந்த மாதிரி பிரஸ் பண்ணிக்கோங்க. சோ இப்போ ஸ்டெம்ஸ் பார்ட் ஃபுல்லுமே நான் வந்து கம்ப்ளீட்டா clay வச்சிட்டு இந்த மாதிரி நல்லா தட்டையா அமுக்கிரணும். சோ எந்த ஒரு இம்ப்ரஷன் உங்க ஃபிங்கர் இம்ப்ரஷன்லாம் இல்லாம ஃப்ளாட் ஆயிக்கோங்க. நெக்ஸ்ட் லீஃப் ஷேப்பை ஃபுல்லா நான் கான்சென்ட்ரேட் பண்ணி பண்றேன். லீஃப் ஷேப் ஃபுல்லும் அந்த இடத்துக்கு ஏத்த மாதிரி இந்த மாதிரி clay வந்து வச்சு ஸ்மூத் பண்ணிட்டு சென்டர்ல வந்து நைஃபை வச்சு லைட்டா இந்த மாதிரி கார் பண்ணி விட்டுருங்க. சோ எல்லா லீஃபும் இந்த மாதிரி தான் கம்ப்ளீட் பண்ணிருக்கேன். நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா நான் ஃப்ளவர் ஏரியா கம்ப்ளீட் பண்ண போறேன். அதுக்கு வந்து சர்க்குலரா 1 ரூபாய் காயின் அளவு clay வந்து உருட்டிட்டு சென்டர்ல மட்டும் இப்படி நல்லா நீங்க வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விடணும். ஒரு குழி வர்ற மாதிரி. நெக்ஸ்ட் வந்து சின்ன போலன்ஸ் மாதிரி இருக்கிறதுக்கு சின்ன சின்ன ரவுண்ட் எடுத்து நான் ஃப்ளாட்டா அமுக்கி வச்சிருக்கேன் பட்டன் சைஸ்க்கு. ஸ்டெம் ஏரியால இந்த ஸ்வர்ல்ஸ் வருது பாத்தீங்களா எண்ட் அதுக்கும் லைட்டா ஒரு கர்வ் கொடுத்துட்டு இந்த மாதிரி ஃப்ளாட்டா ஸ்மூத் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா பீக் பார்ட் பண்ணியிருக்கேன் பேர்ட்ல. அது இலை எப்படி பண்ணோமோ அதே மாதிரி தான். கார்விங்லாம் இதுக்கு தேவையில்ல. ஜஸ்ட் அந்த ஷேப் மட்டும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நெக்குக்கும் அதே மாதிரி ஜஸ்ட் ஃப்ளாட்டா ஃபில் பண்றேன். இப்போ ரெக்கைக்கு வந்து பாத்தீங்கன்னா நீளமான ஸ்வர்ல்ஸ் மாதிரி பண்றேன். பண்ணிட்டு ஜஸ்ட் ஃபில் பண்ணுங்க. ஃபில் பண்றப்ப ஃபர்ஸ்ட் தோகை வந்து கொஞ்சம் கம்மியாவும் நெக்ஸ்ட் வைக்கிறது கொஞ்சம் ரைஸா இருக்கணும். அப்பதான் ரொம்ப அழகா இருக்கும் பார்க்கிறதுக்கு. நெக்ஸ்ட் வந்து ஃபேஸ் ஏரியா அப்படியே பெட்டல் எப்படி வச்சீங்கனோ அதே மாதிரியே கவர் பண்ணனும். அதுல ஒரு சின்ன ஹோல் போட்டுட்டு சென்டர்ல ஒரு சின்ன பால் செஞ்சு வச்சிடுறேன். நெக்ஸ்ட் வந்து இந்த ரெக்கை ஏரியா அப்புறம் அந்த பாடி ஏரியாலாம் வந்து பாத்தீங்கன்னா எப்படி கீழே தோகை பண்ணோமோ அதே மாதிரியே அப் அண்ட் டவுன் ரைஸ் பண்ணி கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன். clay work முடிஞ்சதுக்கு அப்புறம் ஃபுல் ஒயிட் அடிச்சு கம்ப்ளீட்டா ட்ரை ஆக விட்டுருங்க. அதுக்கு அப்புறம் கலரிங் ஸ்டார்ட் பண்ணனும். லீவ்ஸ்க்கு ஃபுல்லும் 1/2 வந்து லைட் green போட்டுட்டு இருக்கேன். நெக்ஸ்ட் ரிமைனிங் half ஃபுல்லும் டார்க் green போடணும். லைட் green அடிச்சோனே இமிடியேட்டா டார்க் green போட்டு ஸ்ப்ரெட் பண்றப்ப நமக்கு ஈவனா ஒரு ஷேடிங் சென்டர்ல கிடைக்கும். சோ ஃபினிஷிங்குமே நல்லா இருக்கும். பேர்டோட பாடிக்கு ஃபர்ஸ்ட் லெமன் yellow போட்டுருக்கேன். நெக்ஸ்ட் chrome yellow போடுறேன். சோ இந்த மாதிரி half ஏரியா வந்து ஈக்குவலா பிரிச்சு பண்ணுங்க. எந்தெந்த ஏரியா கலர் பண்றோமோ அது ரெண்டையும் ஈவனா இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி ஸ்மட்ச் பண்ணிக்கோங்க. அப்பதான் ஷேடிங் நல்லா கிடைக்கும். ஃபர்ஸ்ட் வந்து லெமன் yellow போடுறேன். நெக்ஸ்ட் chrome yellow. கார்னர் டிப் வந்து பாத்தீங்கன்னா விங்ஸ்ல ஆரஞ்சு போடுறேன். இது மூணையுமே நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி ஷேட் பண்ணனும். அப் அண்ட் டவுன் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணீங்கனாலே பிரஷ் எம்டி பிரஷ் ஸ்ப்ரெட் பண்ணீங்கனாலே உங்களுக்கு ஷேடிங் ஈஸியா கிடைச்சிரும். சோ இது வந்து ஃபர்ஸ்ட் ஒரு பேப்பர்ல பிராக்டீஸ் பண்ணிட்டு கூட நீங்க இந்த விங்ஸ்ல பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் லெமன் yellow, நெக்ஸ்ட் chrome yellow, ஆரஞ்சு அந்த மாதிரி மூணு வரிசையா பண்ணனும். பாருங்க இப்போ டார்க் கலர்ல இருந்து காமிக்கிறேன். ஆரஞ்சு, chrome yellow, நெக்ஸ்ட் லெமன் yellow. ஓகேங்களா? சோ இதே மாதிரி நீங்க ட்ரை பண்ணுங்க. நெக்ஸ்ட் வந்து பாடியில வந்து பாத்தீங்கன்னா ஓவரால் கார்னர் ஃபுல்லும் ஆரஞ்சு கொடுத்துட்டு சென்டர்ல மட்டும் chrome yellow கொடுத்து நல்லா ஸ்மட்ச் பண்ணிடுறேன். சோ blending நமக்கு ஈவனா நீட்டா கிடைக்கும். நெக்ஸ்ட் பீக்கு வந்து எம்டி ஆரஞ்சு கொடுத்துறேன். பெட்டல்ஸ்க்கு வந்து பாத்தீங்கன்னா லைட் பிங்க் அண்ட் டார்க் பிங்க் நான் சூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ ஒன் ஃப்ளவர் வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக கொஞ்சம் டார்க் பிங்க்கும் இன்னொரு பெட்டல் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப லைட் பிங்க்கும் கொடுக்குறேன். சென்டரில் வந்து பார்த்தீங்கன்னா ரெட் கலர் வச்சு ஷேடிங் பண்ணுறேன். ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி கலர் போட்டுக்கோங்க. பேஸ் கலர் போட்டுட்டு சென்டரில் ஃபுல்லும் இந்த மாதிரி ரெட்டை வச்சு ஷேட் பண்ணிக்கோங்க. பேஸ் கலர் கொடுத்துட்டு நல்லா ட்ரை ஆனதுக்கு அப்புறமே நீங்கள் இந்த மாதிரி கலர் மிக்ஸ் பண்ணி ஸ்லோவாக பண்ணுங்கள். ஸோ 3 கலர் ஷேடிங் நான் இதில் காமிச்சிருக்கேன். பேஸ் கலர், ரொம்ப டிப்பில் வந்து ரெட்டு, தென் அதுக்கடுத்து வந்து ஒரு டார்க் கலர், அதாவது 2 கலரையும் மிக்ஸ் பண்ணி ஒரு லேயர் நம்ம கொடுத்தோம்னா இந்த மாதிரி ரொம்ப அழகாக நம்மளுக்கு கலர்ஃபுல்லாக கிடைக்கும். ஒரே பிங்க் போட்டிங்கன்னா ரொம்ப அட்ராக்டிவாக இருக்காது. அதனால தான் நான் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் ஷேட்ஸ் யூஸ் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட்டு ஸ்டெம் பார்ட் ஃபுல்லுமே பர்ன் சியானா லைட் ப்ரௌன் கலர் கொடுத்துருக்கேன். இது கொடுத்துட்டு இது ட்ரை ஆனதுக்கப்புறம் நீங்கள் வந்து டார்க் ப்ரௌன் கொடுக்கலாம். ஒரு கார்னர் மட்டும் ரொம்பவே அழகாக இருக்கும். ஸோ இப்போ ஸ்டெம்ஸ் ஃபுல்லுமே நான் கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன்.
பூவோட அந்த சென்டர் போலன் ஃபுல்லும் ஒயிட்டு கொடுத்துருக்கேன். இப்போ கார்னரில் நான் சொன்ன அந்த டார்க் ப்ரௌனும் கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன். இப்போ எண்ட் ஆஃப் த பிக்சர் ஓவரால் எல்லா பிக்சருக்கும் எப்படி நம்ம அவுட்லைன் கொடுப்போமோ அந்த மாதிரி ஃபுல் பிளாக் கலர் யூஸ் பண்ணி ஒரு அவுட்லைன் கொடுக்குறேன். ஜஸ்ட்டு அவுட்லைன் மட்டும் கொடுங்க, கலர் ஃபில் பண்ணாதீங்க. பிளாக் அவுட்லைன் கம்ப்ளீட்டாக கொடுத்து அது கொஞ்சம் ட்ரை ஆனதுக்கப்புறம் அடுத்த கலர் கொடுங்க. ஸோ உள்ள பேர்டு, பீக்கு அந்த மாதிரி எல்லா சின்ன சின்ன ஏரியாலையுமே நான் பிளாக் அவுட்லைன் ஃபில் பண்ணிவிட்டு அது நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறம் ஃபுல்லுமே செரோலியன் ப்ளூவை வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன். கம்ப்ளீட் பண்ணுறது நான் டேப்பிங்லேயே பண்ணுறதுனால இது கொஞ்சம் டெக்ஸ்டர் மாதிரி தெரியும். நெக்ஸ்ட்டு கண்ணுக்கு சென்டரில் மட்டும் பிளாக் கொடுத்துருக்கேன். பூவோட சென்டர் பார்ட்டில் லைட்டாக க்ரோம் எல்லோ யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ இப்போ நம்மளோட பிக்சர் கம்ப்ளீட்டாக ரெடி ஆயிடுச்சு. ஸோ இந்த கிட்ட நீங்களும் வாங்கி ட்ரை பண்ணுங்கள். வாட்ஸ்அப் நம்பர் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. தேங்க்யூ.